ஓம் நமக் சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருக்கோயிலானது சென்னை குன்றத்தூரில் அமைந்துள்ள மிகவும் பழமையான மற்றும் பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த சிவாலயமாகும். இத்தல இறைவனை முருகப்பெருமான் வழிபட்டுள்ளார். திருப்போரூரில் அசுரர்களை வென்ற பிறகு முருகப்பெருமான் திருத்தணிகையை நோக்கி செல்லும் வழியில் தன்னுடைய கோபத்தை தணிப்பதற்காக இங்கிருந்த குன்றில் ஒரு முகூர்த்த காலம் தங்கி சிவபெருமானை வணங்கி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்ததாக கூறப்படுகிறது. கந்தன் பூஜித்த ஈஸ்வரன் என்பதால் மூலவர் கந்தரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கந்து என்றால் பற்றுதல் என்று ஒரு பொருள் உண்டு. உலகப் பற்றுகளை நீக்கி பேரின்பத்தை வழங்குவதால் இவர் கந்தரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பெரிய புராணம் இயற்றிய தெய்வ சேக்கிழார் பிறந்த ஊர் குன்றத்தூர். அவர் தினமும் இந்த ஆலயத்திற்கு வந்து கந்தரீஸ்வரரை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவர் 2ஆம் குலோத்துங்க சோழனின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தனது அமைச்சரவை பதவியை துறந்து பெரிய புராணத்தை எழுத தொடங்கிய போது இத்திருக்கோயில் வழிபாடு செய்த பின்னரே பணிகளை தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. இத்திருக்கோயிலானது சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. தற்போதைய கட்டுமானத்தின் பெரும்பகுதி கிபி 12ஆம் நூற்றாண்டில் இருந்த 2ஆம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. கந்தரீஸ்வர பெருமான் பெரிய அளவிலான லிங்க திருமேனியானது சதுர வடிவ ஆவடியில் அமைந்துள்ளது. அம்பாள் நகமிகவல்லி தாயார் அழகிய வடிவமாக காட்சியளிக்கிறார். கோவிலின் விமானமானது கஜபிரட்ச அமைப்பை கொண்டுள்ளது. இது சோழர்கால கட்டிடக்கலையின் தனிச்சிறப்பாக உள்ளது. மேலும் இத்திருத்தலத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் பைரவர் 63 நாயன்மார்களும் தனித்தனி சன்னதியில் அருளாசி வழங்குகின்றனர். இத்திருக்கோயிலானது சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் இருந்த 2ஆம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்திலும் பல்வேறு திருப்பணிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல்லவ மன்னர்கள், விஜயநகர பேரரசர், நாயக்க மன்னர்களும் இத்திருக்கோயிலுக்கு பல்வேறு திருப்பணிகளையும் நிதி உதவிகளையும் வழங்கியுள்ளனர். முருகப்பெருமான் வணங்கிய இத்தல இறைவனை வணங்கி நாமும் வளமும் நலமும் பெறுவோமாக. ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய.